Hi friends and cuties, அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல். முயற்சித்தால் வாழ்வில் பிரகாசிக்கலாம், நாமும் முழுமதியாக. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் க்ரீன் பிளானட் போன எக்ஸ்பீரியன்ஸோட செகண்ட் பார்ட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு புது வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கும். இந்த க்ரீன் பிளானட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா துபாய் சிட்டி வாக்கில் இருக்குது. இதோட ஓப்பனிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 10 to 6 மார்னிங் 10 to 6 o'clock. டிக்கெட் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்கு நேச்சரை லவ் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் ரொம்பவுமே பிடிக்கும். அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸை நம்ம கிட்ட வச்சு ரொம்ப சூப்பராக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இது வரைக்கும் யாரும் போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை போய் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இடம். நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 4th ஃப்ளோரில் இருந்தது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வாங்க அப்படியே நம்ம கீழெல்லாம் போய் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எப்படி பேர்ட்ஸு இதெல்லாம் பார்த்தோமோ அது மாதிரி ஒரு ட்ராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ரெப்டைல்ஸ், லிசார்ட்ஸ், ஃப்ராக்ஸ் அந்த மாதிரி இது எல்லாமும் இங்கே, ஸ்னேக்ஸ் அந்த மாதிரி இது எல்லாமும் இங்கே இருக்குது. இந்த ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ், அப்புறம் லாட் ஆஃப் க்ரீப்பர்ஸ், அந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா க்ரீனாக எல்லாமே அவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நமக்கு அப்படியே ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போன ஃபீலிங் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஸ்னேக் தலையை உள்ளே வச்சு சுற்றி படுத்திருக்கான். அதை நம்ம கையில் ஏதோ பாலை தூக்கி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்ருக்காங்க எல்லோரும் தொட்டு பார்க்குறதுக்கு. எங்கள் குழந்தைங்க போய் தொட்டு பார்க்குறேன்ட்டு போனாங்க. கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை, 2 பேரும் ரொம்ப தைரியமாக போய் தொட்டு பார்த்தாங்க. இங்கே பாருங்கடா, இங்கே பாருங்கடா, இங்கே பாரு சிரின், இங்கே பாரு அம்மா பாரு, சிரின் அம்மா பாரு, சிரின் அம்மா பாரு, அப்படியே தொட்டுட்டே பாரு சிரின், இங்கே பாரு. இங்கே இருக்குமோ அதெல்லாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த லிசார்ட்ஸ், ஃப்ராக்ஸ், ஸ்பைடர்ஸ் அப்படின்னு அந்த மாதிரி இதெல்லாம் இந்த இடத்துல வச்சுருந்தாங்க. இந்த இடத்துக்கு ஸ்கூல்லையே கூட்டிகிட்டு வராங்க, எக்ஸ்கர்ஷன் கூட்டிகிட்டு வராங்க. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த இடம் நிறையா எஜுகேட்டடாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதை பற்றி நம்ம நிறைய லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு இந்த இடம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸ்பைடர்ஸு, லிசார்ட்ஸு, ஃப்ராக்ஸு அதெல்லாம். நம்ம குழந்தைங்களுக்கு அவங்க படித்ததை நம்ம தத்ரூபமாக அப்படியே காட்ட முடியும். பார்த்திங்கன்னா ஸ்பைடரோட லைஃப் சைக்கிள்லாம் வச்சுருந்தாங்க. எக்கு, அதோட குஞ்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மங்கீஸ்லாம் இருந்துச்சுங்க. அந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பெரிய மரம் தான். இந்த ஒரு மரத்தில் இருக்க அந்த கிளை அதெல்லாம் தான்
அழகாக அவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு மரத்தை அப்படியே ஃபுல்லாக வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், சூப்பராக இருந்தது. இந்த பேரட் பற்றி சொல்லியே ஆகணும். போய் பக்கத்தில் நின்று நாங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா முறைக்குது அப்படி எங்களை பார்த்து. செம ஜாலியாக இருந்தது. அப்புறம் பாருங்கள், அங்கே பாருங்கள் ஒயிட் பீகாக்கு, அந்த ஃபால்ஸு எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் உள்ள 2 hours ஸ்பெண்ட் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு டைம் போனதே தெரியல. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மெஹந்தி, ஃபேஸ் ஆர்ட் அதெல்லாம் இருக்குது. பட் அதுக்கெல்லாம் செப்ரேட் நம்ம பே பண்ணணும். என்னன்னு பாரு என்னம்மா சரி, நான் அதெல்லாம் வந்து மணி எல்லாமே பச்சையாக தான் இருக்குது. இங்கே வந்து எப்படி இருக்குது பாரு. ஃபேவரட் கலரில் பள்ளி. சரி, நீ அந்த பள்ளிக்கு பக்கத்தில் நின்று மங்கியா என்ன அது? ஹலோ, நீங்கள் யார்? சேவலா? அதானே சேவல் மாதிரி தலையில் வச்சிருக்கு இல்லையே. வேற எங்க போறோம்? எங்க போறோம் தனிக்கா? ரிவர். என்னதுப்பா? உள்ள உட்காந்து சிரின் ராபிட். டேய் சாக்லேட். जो स्लिप बंद करे जो स्नेक पातिया प्रिया स्नेक पातिया எங்க ஸ்னேக் அங்க ஏய் ஒயிட் ராபிட் ஷிரின் ராபிட் அழகா இருக்கு சாப்பிடு முஸ்கி முஸ்கி அம்மா ராபிட் கடிக்காதா ராபிட் ஆனாலும் தொடாத எதையுமே தொடாத அந்த பேர்டு எப்படி முறைச்சிட்டு இப்போ கொட்டிட்டு போவாங்க சரி போடா அப்படி யார் காலில் அடலு இது பார்த்தீங்கன்னா இங்கே எங்கே நாங்கள் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரிவர் இருக்குது அப்படின்னு சொன்னான் என் ஃப்ரெண்டு பொண்ணு. இங்கே ரிவர் இருக்குது ஆண்டி, இங்கே ரிவர் இருக்குது அப்படின்னா. சரி, நானும் நல்லா பெருசாக இருக்கும் போல இருக்கும் ரிவரு அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வந்து போயிட்டுருந்தா அவள் காமிக்கிற ரிவர் பாருங்கள். ஆனால் அதையே அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க இது ரிவர்னு சொல்லிட்டு. எனக்கு என் ஃப்ரெண்டுக்கும் சிரிப்பு வந்துருச்சு, இது ரிவரா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதான் ரிவர். இதை வேற தாண்டறதுக்கு என் பொண்ணு சொல்கிறான், நான் தாண்டிட்டேன் இது அப்படின்னு சொல்கிறா அவள். இங்கே பார்த்தீங்கன்னா வாழை மரம்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து நிறைய பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. 3000 வகை பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க உள்ளே. அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கிற மாதிரியே அட்மாஸ்ஃபியர் எல்லாமே க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சம்மருக்கு நம்ம குழந்தைங்கள அழகாக கூட்டிகிட்டு போகலாம். குழந்தைங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நம்மளுக்கும் அந்த வெயிலுங்கிற அந்த ஒரு இது இருக்காது. ஏன்னா இது இன்டோரில் தான் இருக்கிறதுனால நம்ம போய் நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்மளுக்குமே இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நானும் இதான் ஃபஸ்ட் டைம் போனேன். எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா வீக் டேயில் தான் போனோம். சண்டே ஆஃப்டர்நூன் தான் நாங்கள் போனோம். அப்போயே உங்களுக்கு அவ்வளோ க்ரௌட் இருந்தது.
அதே வீக்கெண்ட்னா இன்னும் நிறைய க்ரௌட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ போகணுன்னு பிளான் பண்ணிங்கன்னா வீக் டேயில் போங்க. இது பார்த்திங்கன்னா அந்த ஃபால்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபால்ஸை வந்து நம்ம வந்து டச் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்குள்ளே வரும்போது அப்படியே ஒரு ஏசி, அப்படி ஒரு நேச்சுரல் ஏசி இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. அந்த இடம், அந்த தண்ணியோட சாரல் அதெல்லாம் நம்ம மேலே இந்த இடத்துல படும். இந்த இடத்துல வந்து நின்னோம்னாலே நம்மளுக்கு அப்படி ஒரு ரீஃப்ரெஷ் ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஸ்னேக்கு, லிசார்டு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து டர்ட்டில் இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த பேர்ட் நம்மக்கிட்டே வந்துடுச்சு. பசங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட ட்ரெஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி பேர்ட்ஸ் கூட நம்ம அங்கே பார்க்கலாம். அது மாதிரி இது க்ரீன் பிளானட்டுங்கிறதுனால வந்து ஃபுல்லாகவே எல்லாமே க்ரீன். ஸோ நம்ம வந்து அதுக்கு கான்ட்ராஸ்டாக ட்ரெஸ் போட்டுட்டு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபோட்டோஸ்க்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணு க்ரீன் தான், க்ரீன் பிளானட் போகணுன்னு தான் அவளுக்கும் நான் சரி எல்லாம் க்ரீன் பண்ணி விடலாம். ஆனால் இது ஃப்ளோரசன் க்ரீனாக இருந்ததுனால அவளுக்கு நல்லா அட்ராக்ஷனாக இருந்துச்சு. அதான் அவள் கேட்டால், நீ ஏம்மா க்ரீன் போடல அப்படின்னா, நான் ஒயிட் பிளானட்டுக்கு போகிறேன் ஷிரீன் அப்படின்னு. இல்லை நீயும் க்ரீன் பிளானட்டுக்கு தான் வரணும் அப்படின்னா, ஆமாம் நானும் க்ரீன் பிளானட்டுக்கு தான் வரேன், சும்மா சொன்னேன் அப்படின்னு. இப்போ பாருங்கள், அந்த ஃபால்ஸ், ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸை நம்ம இங்கேருந்து பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. எங்கேயா அப்புறம் அவ்வளோதான். அப்படியே நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இங்கே இது எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நைட் க்ரீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு கிரவுண்டில் வச்சுருக்காங்க. அங்கே தான் நாங்கள் இப்போ போகிறோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த உள்ளே இருக்கிற அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ், அது ரிலேட்டடான டாய்ஸ் அதெல்லாம் இங்கே உள்ள ஷாப் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதனால் நாங்கள் குழந்தைங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், இது ஜஸ்ட்டு பார்க்குறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்களும் அழகாக பார்த்துட்டு வெளியில் வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட் க்ரீச்சர்ஸ் அங்கே போகிறோம் நாங்கள். நைட் க்ரீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போனோம். அந்த நைட்டுக்கு ஏற்ற எஃபெக்ட் மாதிரி உங்களுக்கு லைட்டிங் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு உள்ளே ஒன்றுமே தெரியல. ஆனால் செம்ம ஸ்மெல்லு. அவங்க எல்லாம் வெளியில் வந்துட்டாங்க. சரி என்ன ஒன்றுமே வந்தோம், ஒன்றையுமே பார்க்கலையே, ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம முதல்ல கேமராவை மட்டும் அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கலாம், வந்து பார்த்துக்கலான்னு பார்த்தா ஒன்றும் இருந்த மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் என்ன இருந்தது அப்படின்ட்டு நான் வெளியில் வந்து பேசியிருந்தப்போ, பார்க்கலையா பாம்பு ஒன்று படுத்துருந்தது பெருசாக அப்படின்னாங்க. ஐயோ நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டேன். பக்கத்துலேயே தான் இருந்துச்சு, போனோடனே பக்கத்தில் இருந்தது அப்படின்னாங்க. சரி விடு நான் பார்க்கல, நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இங்கே ஒன்றும் பெருசாக அப்படி இல்லை. எனக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ஸ்மெல்லாக இருந்தது இந்த இடம். பார்த்திங்கன்னா என்ன இருந்திருக்கும், அவுள் இருந்திருக்கும், இந்த மாதிரி ஸ்னேக்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் தான் இருந்திருக்கும் அப்படின்னாங்க. சரி அவ்வளோதான். நாங்கள் அப்புறம் வந்து எல்லோரும் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வாஷ்ரூம் போயிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு
அதுக்கப்புறம் வெளியில் வந்து உட்காந்துருந்தோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா அழகாக நம்மளுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க உட்கார்ற மாதிரி. நம்மளுக்கு வந்து அந்த ஒரு பேர்ட் கேஜுக்குள்ளே உட்காந்துருக்க ஃபீலிங் இருந்தது. இதில் உட்காந்துருக்கும் போது நாங்கள் எல்லாம் உட்காந்து அழகாக பேசிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்புறோம். அப்புறம் நாங்கள் இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் நின்று எல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஏன்னா வரும்போது கொஞ்சம் ரொம்ப வெயிலாக இருந்ததுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து நின்றுலாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். GreenPlanet துபாய் இதுதான் அந்த இடம். இதுக்குள்ளே தான் நாங்கள் இப்போ போயிட்டு வந்தோம். பாருங்கள், புர்ஜ் கலிஃபாவோட வியூ பக்கத்தில் நம்மளுக்கு ஃபோட்டோஸ்க்கெலாம் இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு ப்ளே ஏரியா இருந்தது. ஃபஸ்ட்டு நாங்கள் இது செப்பரேட்டாக பே பண்ணணுமோ ஒன்றுன்னு நினச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா இது ஃப்ரீ தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் குழந்தைங்களெல்லாம் உள்ளே விட்டு ஜாலியாக விளையாட சொன்னோம். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணால் ஷிரீனும் தானிகாவும் கொஞ்சம் நேரம் ஜாலியாக விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே உட்காந்து நானும் என் ஃப்ரெண்டும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். பசங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த GreenPlanet உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் உங்கள் குழந்தைங்களோட போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சம்மருக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு புது முயற்சியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துங்கள். வளர்கிறோம் முழுமதியாக. நன்றி, வணக்கம், பாய்.